guys, welcome back. இது நம்ம கேஜ் கேமிங் சேனல். நம்ம சேனலில் இன்றைக்கான வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, இனிமேலேருந்து கண்டிப்பாக அலர்ட் மோஷன் கிடையாது. ஏன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்மளுக்கு ஒரு அதனால் நான் அலர்ட் மோஷன் வீடியோ போடுறதில்ல. சரி, நாளிலேருந்து நம்ம கேம் ப்ளே போடலாம் காய்ஸ். கேம் ப்ளே எப்படின்னா சாங்கோடு தான். சாங் போட்டால் எப்படி நம்ம அங்குஷமாக போடுவார்ல அந்த மாதிரி போட்டுடலாம். சரி, இப்போ நான் ஏன் இந்த மாதிரி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இன்றைக்கோட ஆஃபர் பற்றி பார்க்கலாம். நான் என்ன பண்ணேன் அப்படி பற்றி பார்க்கலாம். இந்த ஃபைட் ஃபார் கலர்ஸில் கஷ்டப்பட்டு நான் பண்ணதெல்லாம் அவங்க காமிப்பேன். எனக்கு இது வரைக்கும் அந்த புஷ்அப் மட்டும் ஒரே ஒரு கலர் கூட கிடைக்கல. நீங்கள் நம்ப மாட்டீங்க, நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்ன பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா, டைனமிக் யாரெல்லாம் ஏற்றுட்டீங்க அடிக்கிறதுங்க. அப்புறம் அந்த கலர்லாம் யாராருக்கு வேணும்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன் நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அது அப்படி தான். இப்போ பாருங்கள், இங்கே பாருங்கள் கலர் உள்ள போயிட்டுனா இப்போ ரீஸ்டோர் த கலர்ஸுங்க தான் உள்ளே போகிற பாருங்கள். உள்ளே இங்கே தொட்டினே தான் வச்சுக்கிற போக மாட்டு. தொட்டு உள்ளே போயிட்டாச்சு. பார்த்துக்கோங்க, ஆரஞ்சு 10, ரெட் 5, பர்பிள் 5, ட்ரேல் 5, ப்ரௌனு இவ்வளவும் இருக்குது. இவ்வளவும் எனக்கு அதில் எனர்மல் வச்சா நான் இந்த அமௌண்ட் வாங்குவேன். இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளவோ யாராருக்கு வேணும் மறக்காமல் என்கிட்ட சொல்லுங்கள். நான் உங்களுக்கு உங்களோட வாட்ஸ்அப் நம்பர் மட்டும் கீழே கொடுங்க, நான் அது உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு அதை தொட்டு போய் நீங்கள் லைக் பண்ணி வாங்கிக்கலாம் காய்ஸ். சரி காய்ஸ், இப்போ நான் உங்கள்கிட்ட வேறு ஒன்று காமிக்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதே ஈவெண்ட் தான் வேறு ஒன்று வந்துருக்கு. அதையும் நம்ம பார்த்துடலாம். பாருங்கள், இதுக்கு முன்னாடியே உங்களுக்கு எது ரெட்டில் வேணும்னா கேட்கலாம், க்ரீன் வேணும் கேட்கலாம். மறுபடியும் அது உள்ளே போகணுமா ஃபைட் ஃபார் கலர்ஸ் உள்ளே போயாச்சு. இதோ இங்கே இது இன்னும் அது மாதிரி தான் ஃபைட் ஃபார் கலர்ஸ் அதே தான் வந்து. இதோ பாருங்கள், இது எல்லாமே நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன். 1 2 3 எல்லாமே ஃபினிஷ் பண்ணிட்டேன். இப்போ இந்த ட்ரெஸ்ஸு தான் எனக்கு இப்போ மெயினே. ட்ரெஸ்ஸு என்னால் வாங்க முடியலை. அதை பாருங்கள், கிளைம் கொடுத்துட்டேன். சரி, இங்கே என்ன கிளைம் கொடுத்தா வரலைங்க. மிக காங்கிரேட்ஸ், யூ ஹேவ் டிஃபைட் த டேமான்ஸ் ரிசீவ் த பங்க் ஸ்டார் பண்டில் ஆன் 28th மார்ச் தான் இது எல்லாருக்கும் கிடைக்கும். சில பேர் நினச்சிப்போம் என்ன நம்ம ஃபில் பண்ணிட்டு இன்னும் நம்மளுக்கு கிடைக்கும்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக 20th நாளைக்கு சண்டே, நாளைக்கு போய் மறக்காமல் கிளைம் பண்ணுறதுக்கு மறக்காமல் இருந்துடும். ஆனால் நான் உங்கள்கிட்ட சொல்ல வந்தேன், நாளிலேருந்து உங்களோட வீடியோவை மறக்காமல் பார்த்துக்கோங்க. என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடியோ இனிமேல் வந்து அதை சொன்னல ரேங்க் மேட்ச் வீடியோ தான். ரேங்க் மேட்ச் எடுத்து போட போகிறது. அது ஸ்குவாடு, எங்கள் அண்ணன், நான், என் ஃப்ரெண்டு பேர் வந்து யோயோ. அவரோட கேம் பிளேயும் நான் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன். அவர் கேம் பிளே நல்லாயிருக்கும். ஹெட்ஷாட் பிளேயர் தான், சூப்பராக ஆடுவார் அவரோட வீடியோ நான் உங்களுக்கு எடுத்துக்க அனுப்புகிறேன். பார்த்துக்கோங்க. இந்த மாதிரிலாம் இருக்குது எனக்கு நீங்கள் நினைச்சிங்க. ஆனால் தான் உங்களுக்கு சொன்னேன். சரி கேஷ், பை. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நாளிலேருந்து நம்ம வெறித்தனமாக நாட்டம் ஆரம்பிக்க போகுது. சரி கேஷ், பாய். நான் வெறித்தனமாக நாட்டம் ஆரம்பிக்க சொன்னேன். அதுக்குள்ளே ஒரு பிரச்சனை ஆச்சு. அதை நிறுத்திட்டு இப்போ ஆன் பண்ணிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா, இந்த ஆர்மர் டைட்டன் பண்டில் யாரெல்லாம் வாங்கிட்டீங்களோ மறக்காமல் சொல்லுங்கள். நான் வாங்கலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வேறு ஒரு டைட்டன் பண்டில் வாங்கலான்னு ஒரு பிளானில் இருக்கும். இந்த ட்ரெஸ் காம்பினேஷன் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதாவது அது யாருக்கு வேணும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. சரி காய்ஸ், பாய்.